வெல்கம் டு ஆரோ டிஜிட்டல் யூடியூப் சேனல். இன்றைக்கி நம்ம வந்துட்டு ஒரு 3D ஸ்கேனிங் பர்பஸ்க்காக ஒரு பிசி பில்ட் பண்ண போகிறோம். 3D ஸ்கேனிங் அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் சிஎன்சியில் 3D ஸ்கேன் பண்ணிவிட்டு அதை நீங்கள் அப்படியே சிஎன்சியில் ஒரு சிலையாவோ ஒரு இதாகவோ நீங்கள் யூஸ் பண்ணிக்க முடியும், உருவாக்கிக்க முடியும். அடுத்து பார்த்தீங்கன்னாக்க 3D பிரிண்டர்லாம் இப்போ நிறைய பேர் பிரிண்ட் பண்ணுவாங்க, ஏதாவது ஒரு ஆப்ஜெக்ட்டு இந்த மாதிரி அந்த மாதிரியான வேலைகளுக்கு இந்த பிசி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ப்ராசர் பார்த்தீங்கன்னாக்க இன்டெல் கோர் i5 11th ஜென் ப்ராசர். ரேம் பார்த்தீங்கன்னாக்க 88 16 GB ரேம் ரெண்டு எடுத்துருக்கோம். 256 GBயில் ஒரு NVMe SSD. அடுத்து பார்த்தீங்கன்னாக்க இது போர்டு ஆசஸில் ப்ரைம் 510 MB போர்டு வாங்கிக்குவோம். அடுத்து இதுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிற கிராஃபிக்ஸ் கார்டு 1050 Ti GTX அந்த கிராஃபிக்ஸ் கார்டு யூஸ் பண்ணுறோம். அடுத்து இதுக்கு பவர் சப்ளை 500 வாட்ஸு பவர் சப்ளை. அடுத்து ATX கேபினெட் RGB ஃபேனோட இருக்குது. இப்போ இதில் இதை எப்படி ஃபிட் பண்ணலாங்கிறத வாங்க இப்போ அதை எப்படி பண்ணுறதுன்னு நம்ம பார்ப்போம். ஃபஸ்ட்டு கேபினெட் எடுத்துக்குவோம். சைடு டோரை கழட்டிக்குவோம். அடுத்து ப்ராசரை அன்பாக்ஸ் பண்ணிக்குவோம். அன்லாக் பண்ணிட்டு இந்த இடத்துல ஒரு காடி, இந்த இடத்துல ஒரு காடி இருக்கும். அதே மாதிரியே மதர் போர்டில் இறங்க இந்த இடத்துலையும் காடி இருக்கும். கரெக்டாக அப்படி வச்சுட்டு ஜஸ்ட் இதை அப்படி லாக் பண்ணிவிட்டு ஆன் பண்ணிங்கன்னா போதும். இந்த கவரை எடுத்து தனியாக வச்சிடலாம். அவ்வளோதான். பிளாக் ஃபினிஷிங்கில் நல்லாயிருக்கு ஃபேனு. லாக் பண்ணிக்குவோம். கரெக்டாக அந்த கேப் இதை ஃபிக்ஸ் பண்ணிடுங்க. ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ஜஸ்ட் ஒரு ப்ளஸ். நம்ம இதுக்கு ரேமு 8 GBயில் 2 மாடியூல் வாங்கியிருக்கோம். நீங்கள் 2 ரேம் போட்டிங்கன்னா தான் இது டியூவல் சேனலில் ஒர்க் ஆகும். இது ஒரு 256 GB EVM கம்பெனியில். இது வந்துட்டு அட்வான்ஸ் மாடல் ஹார்ட் டிஸ்க்கு, PCIe M.2 NVMe மாடல். இதோட ஸ்பீடு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2000 GB ரீடு, ரைட்டு 1000 GB ஸ்பீடு. இது வந்துட்டு ஒரு 500 வாட் SMPS. நமக்கு கான்ஸ்டண்ட்டாக பவர் சப்ளை கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த கேமிங்க்கும் யூஸ் பண்ணலாம். மதர் போர்டை இதில் இன்ஸ்டால் பண்ணிடலாம். அதுக்கு முன்னாடி இந்த பேக் பேனலில் இதில் ஃபிட் பண்ணலாம். இவ்வளவு அட்வான்ஸாக கம்ப்யூட்டர் வந்து இன்னும் இந்த PS2 போர்ட்டெல்லாம் தராங்க. இதுக்கு பதிலாக 2 USB போர்ட்டு கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்கும். உங்களுக்கு PS2 போர்ட்டு தேவையில்லை அப்படின்னாக்க USB போட்டிருக்கிற மாதிரியான மதர் போர்டுக்கு HD ஆடியோ கரெக்டாக பார்த்துக்கோங்க. அடுத்து இது USB. ஃப்ரண்ட் பேனல் USB 3.0. ஃபைனலாக கிராஃபிக் கார்டை இன்ஸ்டால் பண்ணிடலாம். இது வந்து பேசிக் கிராஃபிக் மாடல் தான். 3080 கிராஃபிக் கார்டெல்லாம் 80,000 ரூபா.
சில இடங்களில் 1 லட்ச ரூபாய்க்குள்ள விற்கிறாங்க. உங்களுக்கு பட்ஜெட் ஓகேன்னாக்கா அதெல்லாம் இது பண்ணுங்கள். நம்ம G4ஸில் GTX 1050 Ti வாங்கியிருக்கோம் ஆசஸில் இருந்து. இதை நம்ம இப்போ அன்பாக்ஸ் பண்ணி இன்ஸ்டால் பண்ணுவோம். நல்லா பிளாக் அண்ட் ரெட்டு தான் நல்லா டிசைனாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே போட்டிருக்கு, HDMI போட்டிருக்கு, DVI போட்டும் கொடுத்துருக்காங்க. அடிஷனலாக எது வேணுமோ நீங்கள் பயன்படுத்திக்கலாம். கிராஃபிக் கார்டு இன்ஸ்டால் பண்ணிட்டோம். அடுத்து நம்ம OS போட்டு பிசியை யூஸ் பண்ண ஆரம்பிக்க வேண்டியதான். பிசி பில்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி பிசி பில்டு உங்களுக்கு பண்ணணுன்னாலும் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு நல்ல பிராண்டடாகவும் பண்ணி தரோம். இல்லை அசம்பிள்டாக வேணும்னாலும் உங்களுக்கு என்ன ஸ்பேர் வேணுமோ அதை வச்சு நாங்கள் பண்ணி தரோம். நீங்கள் தாராளமாக எங்களை தொடர்பு கொள்ளலாம். கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், இல்லைன்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.